வணக்கம் மக்களே, ஜானி விலாக்ஸ் தமிழில் இன்னொரு எபிசோட். ஸோ இன்றைக்கி எபிசோடில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இவன் பாப்பான் என்று சொல்லக்கூடிய ஒரு ரஷ்யன் ஷிப். இந்த ரஷ்யன் ஷிப்பில் தான் நம்ம இந்தியாவுடைய நிறைய சாப்பாடு ஐட்டம், ரிசர்ச் பர்பஸான ஐட்டம்ஸ் எல்லாம் வந்துச்சு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஹெலிபேட்லேருந்து லிஃப்ட் ஆயிடுச்சு. இந்த ஹெலிகாப்டர் வந்து கெமோ. இதை நம்ம எங்கேருந்து ஹையர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுக்ரைன் ஒரு கண்ட்ரி, அவங்கக்கிட்ட இருந்தால் நம்ம இந்த ஹெலிகாப்டரை ஹையர் பண்ணோம். இப்போ இந்த ஹெலிகாப்டர் என்ன பண்ண போகுது அப்படின்னா, நமக்காக ஃபியூயல் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. ஸோ ஷிப்பில் நமக்காக நிறைய ஆயில் பேரல்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த ஆயில் பேரல்ஸை இந்த ஹெலிகாப்டர் அந்த ஹெலிகாப்டர் கீழே நீங்கள் பார்க்கலாம், ஒரு கயிறு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஸ்லிங்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்லிங் மூலயமா கீழே அந்த ஆயில் பேரல்ஸை ஒரு நெட்டில் வச்சுருப்பாங்க. அந்த நெட்டு கூட கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஹெலிகாப்டர் அந்த ஆயில் பேரல்ஸை அங்கேருந்து லிஃப்ட் பண்ணி எடுத்துகிட்டு நம்மளுடைய ஃபியூயல் ஃபார்ம் இருக்குது. ஸோ அந்த ஃபியூயல் ஃபார்மில் கீழே ட்ராப் பண்ணிவிடுவாங்க. ஸோ இப்போ கீழே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு நெட்டு இருக்கா. இப்போ அந்த பேரல்ஸை லிஃப்ட் பண்ணும் பாருங்கள். ஸோ அது ஆரஞ்சு கலரில் தெரியுது இல்லையா? ஸோ அதுதான் அந்த ஆயில் பேரல்ஸ். இப்போ ஷிப்பிலேருந்து அந்த ஆயில் பேரல்ஸை நம்ம லிஃப்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ அதை பத்திரமா எடுத்துகிட்டு இங்கே இறக்கணும். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு வேலை மாதிரி தெரியும். பட் ஆனால் ரொம்பவே ப்ரொஃபஷ்னலாக இந்த வேலையெல்லாம் பண்ணணும். ஏன்னா ஒரு சின்ன தப்பு செஞ்சோம்னா கூட அது ரொம்ப ஒரு டேஞ்சரஸான ஒரு ரிசல்ட்டில் போய் முடிஞ்சிடும். யூஸ்வலாக இந்த ஹெலிகாப்டர் கிட்ட இறங்கும் போது அவ்வளோ ஒரு தூசி கிளம்புன்னு வச்சுக்கிங்களேன். இப்போ நீங்கள் பார்க்கலாம், எங்களோட டீம்மேட்ஸ் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க ஒன்ஸ் அந்த ஆயில் பேரல்லாம் கீழே ட்ராப் பண்ணதுக்கப்புறமா எங்கள் வேலை அதை எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். ஸோ அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த ஹெலிகாப்டர் கீழே இறங்கும்போது இந்த ஏரியாவே ஒரு புகை மண்டலம், தூசி மண்டலம் அந்த மாதிரி மாறிடும். இது இப்போ உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். சாரி, நானே திரும்பிக்கிட்டேன். பிகாஸ் என் கேமராவை நான் கெடுக்க விரும்பலை. ஸோ அதனால் என்னால் ஹெலிகாப்டர் சைட்லேருந்து உங்களுக்கு நிறைய விஷயத்த காட்ட முடியாது. ஸோ இப்போ பார்க்கலாம், எவ்வளோ தூசி பறக்குது பார்த்தீங்களா. இப்போ அந்த ஹெலிகாப்டர் கரெக்டாக என்னோடய தலைக்கு மேலே தான் இருக்குது. ஸோ ஆல்ரெடி ட்ராப் பண்ணிட்டாங்க. இப்போ கிளம்பி போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் இதுதான். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் ஒரு புதுசான ஒரு வீடியோ உங்களுக்காக நான் காட்டுறேன். என் சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டேக் கேர், சியர்ஸ் அண்ட் பீஸ்.